வெல்கம் டு Agri Tech Tamil யூடியூப் சேனலுங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருந்தீங்கன்னா Eicher 485ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த Eicher 485 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் நமக்கு 2021 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நமக்கு 2021 ரெஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஹெச்பி நமக்கு 45 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் மட்டும் தாங்க அவைலபிள் இருக்குது. கம்பெனியில் வந்த கம்பெனி ஃபிட்டட் பம்பருங்க. டாப்பு ஹூக் பெட்டு அவைலபிள் கிடையாதுங்க. டிராக்டரோட பெயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட்டு சேஸு பிளாக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் பெயினுங்க. எங்கள் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டயருங்க. 100% டயர் இருக்குங்க. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க வண்டி. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 190 ஹவர்ஸாங்க ஓடி இருக்குது. நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் அளவுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. டேக்ஸு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியில் ஓனர் கிடையாதுங்க. ஹெச்பி என்டாஸ்மெண்ட் இல்லைங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வண்டியை நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸு எல்லாமே கிளச்சு எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு புது வண்டி எடுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இந்த வண்டி எடுத்தாக்கா நல்லாவே உங்களுக்கு பணம் உங்களுக்கு மிச்சங்க. இந்த டிராக்டரில் ரேடியேட்டர் கிடையாதுங்க. ஏர் கூல்ட் டைப்புங்க. நல்ல உங்களுக்கு டீசல் மெயின்டெனன்ஸு நல்ல ஒரு இழுவத்திறன் லெஸ் மெயின்டெனன்ஸ் உள்ள டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் நமக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நமக்கு 5,45,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.